சளி நிறையா இருக்குது, இருமல் நிறையா இருக்குது, உடனே இருமலுக்கு ஒரு மருந்து கொடுங்க, இருமலுக்கு ஒரு டானிக் வாங்கி குடிக்கிறது, உடனடியாக அதை நீக்கணுங்கிறதுக்காக எடுப்புலேயே ஒரு ஆன்டிபயோட்டிக் வாங்கி சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு ஆனால் அந்த பனிக்காலத்தில் மழைக்காலத்தில் வரக்கூடிய அக்யூட் பிராங்கைட்டிஸ்க்கு நம்ம தடாலடியாக இருமலை முதல்ல நிறுத்தக்கூடாது, காஃப் சிரப் வாங்கி குடிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சளியை வேகமாக இளக்கி வெளியேற்றுவதற்கு உதவியான உணவையும் மருந்து எடுத்துக்கணும். அதில்